Okay, now make the heater to 300. Make some air pressure. ஸ்டாண்டே தேவையில்ல தலைவர். பேஸ்ட் போட்டிங்களா ஜி? இந்த கையில பிடிச்சிட்டு ஹீட் பண்ணிட்டு அந்த கையில இல்ல அவரு கொஞ்சம் பேஸ்ட் போட்டு எடுக்கணும் சொல்றாங்க. இது லைட்டா போடுங்க. கீழே அப்படி சப்டைல்ஸ் மேக் த பேஸ்ட் அப்படி சப்டைல்ஸ் போட்டு ரெடி தான். அப்ளை பேஸ்ட் ஆன் த எல்இடி. நீங்க ஓவரா போறீங்க. பல்ப் போட்டு பேஞ்சினா பிரச்சனை இல்லை பஸ். அன்னைக்கு ஒரு பல்ப் கலந்தல இல்ல பல்ப் போயிருந்து ஒரு டிரைவர்ல ஒரு கெபாசிட்டி ஒரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிறது தான் சார். ஓகே ஹீட் ஆனதே வரும். நேரா பிடிச்சீங்கன்னா வரும். இல்ல கொஞ்சம் ஹீட்ட கூட்டுங்க. ஹீட் போதும். வலிஞ்சு கீழே விழுந்துரும். வந்து வெரி குட் எக்ஸ்பிரஸ் ப்ரொஃபஷனல். எல்இடி எல்இடியை மாற்றி போடுங்க. எல்இடி மாற்றி போடுமா? டீசர் வச்சு ப்ரொஃபஷனலாக ஹேண்டில் பண்ணுங்க ஜி. மாற்றி போடுங்க. காமிங்க, மாற்றி காமிங்க. அப்படி கையில் இருக்கட்டும். ரைட் போதுமா? ஆ